திருக்குறள் அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 11. வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். Meaning in English: by the continuance of rain, the world is preserved in existence. It is therefore worthy to be called ambrosia. மீண்டும் குறள். வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள்: உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவோர்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். Meaning in English: rain produces good food and is itself food. மீண்டும் குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை பெய்யாமல் பொய்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். Meaning in English: if the cloud withholding rain disuse hunger will long distress the sea-girt spacious world. மீண்டும் குறள். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. குறள் 14. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். பொருள்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருட்களை உண்டாக்கும் உழவரும் ஏர்கொண்டு உழமாட்டார். Meaning in English: if the abundance of wealth imparting rain diminish, the labor of the plough must cease. மீண்டும் குறள். ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். குறள் 15. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பொருள்: பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழை. மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். Meaning in English: rain by its absence ruins men, and by its existence restores them to fortune. மீண்டும் குறள். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண்பரிது. பொருள்: வானத்திலிருந்து
மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறி உயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. மீனிங் இன் இங்கிலீஷ், if no drop falls from the clouds, not even the green blade of grass will be seen. மீண்டும் குறள், விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கை பசும்புல் தலை காண்பரிது. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். பொருள், மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப்போகும். மீனிங் இன் இங்கிலீஷ், even the wealth of the wide sea will be diminished if the cloud that has drawn up gives them not back again. மீண்டும் குறள், நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள், மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. மீனிங் இன் இங்கிலீஷ், if the heaven dry up, neither yearly festivals nor daily worship will be offered in this world to the celestials. மீண்டும் குறள், சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். பொருள், மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். மீனிங் இன் இங்கிலீஷ், if rainfall not, penance and alms needs will not dwell within this spacious world. மீண்டும் குறள், தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். குறள் 20. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாதொழுக்கு. பொருள், எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். மீனிங் இன் இங்கிலீஷ், if it be said that the duty of the life cannot be discharged by any person without water, so without rain there cannot be the flowing of water. மீண்டும் குறள், நீரின்றமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாது ஒழுக்கு. நன்றி.